யாரும் நான் ரசிக்காத அந்த உலகத்தை நீ ரசிக்கணும்டா. நான் பார்க்காத அந்த உலகத்தை நீ பார்க்கணும்டா. சும்மா அந்த உலகத்தை மாதிரி பணம் பணம்னு கூட நான் வாழ்ந்துடான். ஏதோ பணம் சம்பாதிக்கிற மிஷினா இந்த பூமியில இருந்துட்டு போயிடாது. இந்த யாரும் ஒரு தடவை தான் பிறக்கிறேன். முடிஞ்ச அந்த உலகத்தை சுத்தி பார்த்துரு. வசதி இல்லையா, பிறந்த மண்ணையாவது முழுசா ரசிச்சு பார்த்துட்டு போயிடு. எல்லாத்த விட நான் சொன்னல அந்த வெளிச்சம், அதை எப்படி மிஸ் பண்ணிடாதடா, எதுக்காக மிஸ் பண்ணிடாதடா.